அலர்ஜிக் கோல்டு இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் ஆரம்பிக்கும். தும்மல், அடுக்கு தும்மல் மாதிரி ஏதோ எழுந்தோடனே காத்தால் தும்மும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் வந்து ட்ரீட் பண்ணலைன்னா யூ வில் கோ இன்டு வீசிங். இந்த வீசிங்கில் என்ன ஆகும், இந்த டியூபோட டயமீட்டர் சுருக்கிட்டே வரும். சின்னதாகிடுதுன்னா சவுண்ட் வருது பாருங்கள். பிகாஸ் ஃபீவர் இருக்கும், ஹெட்ஏக் இருக்கும், பாடி பெயின் இருக்கும், டல்லாக இருக்கும். அதெல்லாம் ருட்டீன் கோல்டு. ஆவி பிடிக்கும்போது என்ன ஆகும், நம்ம லங்ஸில் இருக்கிற வைரஸ்லாம் செத்து போயிடும். புளிச்ச ஐட்டமே தொடக்கூடாது. புளிச்ச மாவு, புளிச்ச மோர், எலுமிச்சை சாப்பிடக்கூடாது. அலர்ஜிக் கோல்டுக்கு வந்து நீங்கள் இந்த டோலோகிலெலாம் போட்ட பிரயோஜனமே கிடையாது.